விளக்கம். பழைய ஏற்பாட்டு நூல்கள். சட்ட நூல் 5, தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணை சட்டம். வரலாற்று நூல்கள் 12, யோசுவா, நீதி தலைவர்கள், ரூத்து, சாமுவேல் முதல் நூல், சாமுவேல் 2ஆம் நூல், அரசர்கள் முதல் நூல், அரசர்கள் 2ஆம் நூல், குறிப்பேடு முதல் நூல், குறிப்பேடு 2ஆம் நூல், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர். ஞான நூல்கள் 5, யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சபையுரையாளர், இனிமை மிகுப்பாளர். பெரிய இறைவாக்கினர்கள் 5, எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல். சிறிய இறைவாக்கினர்கள் 12, ஓசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், அபகுக்கு, செப்ப